தக்காளி விலை என்ன தங்க விலை மாதிரி கிடுகிடுன்னு ஏறிட்டு இருக்கு. நார்மலாக தக்காளி பார்த்தீங்கன்னா கடைகளில் 80லேருந்து 100 ரூபா வரை வித்துட்டு இருக்கு. ஒரே ஒரு தக்காளி மட்டும் 50 ரூபான்னு சொன்னாங்க. அப்படி என்ன தக்காளி நாங்களும் ஆர்வத்தோட போய் பார்த்துட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி நார்மல் தக்காளியை விட ரொம்ப சின்ன சைஸில் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸில் குட்டி குட்டியாக தக்காளி இருந்துச்சு. சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணுற தக்காளியில் 1-2 இந்த மாதிரி குட்டி தக்காளி பார்த்துருப்போம். ஃபுல்லாகவே குட்டி தக்காளி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த குட்டி தக்காளி வந்து பகுதி ரேட்டுன்னு சொன்னாலும் எல்லாரும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை தான் விரும்பி வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. உங்கள் ஊரில் தக்காளி என்ன விலைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பி ஹாப்பி வித் நேச்சர்.